வெல்கம் டு யோகாம்பால். வாட்ஸ்அப் ஸ்டோர் எங்களோடது எப்படி நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும், அதுலேருந்து நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ற விளக்கங்கள் தொடர்ந்து வர வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் 7358118199, இன்னொரு நம்பர் 8454878199. இது ரெண்டையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் யோகாம்பால் ஷாப் அப்படின்னு சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் கேட்லாகை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை ஆட் டு த கார்ட் கொண்டு வந்துட்டு அதை நீங்கள் வந்துட்டு யோகாம்பால்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த திங்ஸ்லாம் நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ப்ளஸ் அதில் என்னெல்லாம் அவைலபிள் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் 2 பேக்கெட் 3 பேக்கெட் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். தேங்க்யூ. வணக்கம். நான் உங்கள் அபிமான யோகாம்பால் சுந்தர். தீபாவளி ஸ்வீட்ஸ் வரிசையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா பூந்தி லட்டு, அது எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஸோ கடலை மாவு 1 கப்பு. இதுக்கு அதாவது லட்டுக்கு பண்ணுறதே அரிசி மாவு ஜாஸ்தி வேணும்னு அவசியம் இல்லை. காரா பூந்தி பண்ணுறேன்னா தான் அரிசி மாவு ஜாஸ்தி போடணும். ஜஸ்ட்டு ஒரே 1 ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் கலர் பொடி போடுறேன்றவா போட்டுக்கோங்க. நான் கலர் பொடி போட மாட்டேன். நான் மஞ்சப்பொடி தான் போட்டு லட்டு இது பண்ணுவேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி போடுறேன். இந்த 1 கப்புக்கு எவ்வளோ மாமி வரும் லட்டு அப்படின்னு சொல்லி கேட்பேன். 1 கப்புக்கு ஈஸியாக வந்து ஒரு 15 லட்டு மீடியம் சைஸில் வரும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிக்கு இது போகிறோம். ஏன்னா நம்ம சர்க்கரையில் இருக்கிறது வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு எல்லோரும் விரும்புறதில்ல. தீபாவளி பண்டிகை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவளுக்கு கொடுக்கறதுக்கு, ஆற்றுல இருக்கிறவாள்லாம் ஒன்று சாப்பிட்றதுக்கு, அவ்வளோதான். ஸோ அதுக்கு இது போகிறோம் நான் நினைக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிஞ்ச் சோடாப்பு போடுறேன், இவ்வளோதான். ஒரு சின்னோண்டு பிஞ்ச் தான் போட்டிருக்கேன். இந்த கப்லேயே அளந்து எடுத்துக்கலாம் வாட்டர். இது வந்து ஒரு 1/2 கப் இருக்குது. ஒரு 1/2 கப் தண்ணி விட்டுட்டேன். இன்னொரு 1/2 கப் தண்ணியும் விட்டுடுறேன். ஃபுல்லாக ஈஸியாக 1 கப் தண்ணி வாங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு பூந்தியை பொரிச்சு வச்சுட்டு அப்புறம் நம்ம பாகு பண்ணிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு காமிக்கிறேன். தோசை மாவோட இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். இந்த கரண்டி நீங்கள் இப்படி விடுறதே பார்த்தீங்கன்னா பின்னாடி இப்படி கோட் ஆகணும். தெரியுறதா? ரொம்ப திக்காக இருந்தாலும் முத்து முத்தாக கரெக்டாக விழாது. ரொம்ப நீர்த்து போயிடுறதுனால சப்பையாக விழும், ஃபாஸ்ட்டாக விழுறதுனால. அதனால் நல்ல ஒரு தோசை மாவோட கொஞ்சம் இதுவாக இருக்கட்டும், இது மாதிரி ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். ஐ திங்க் எல்லாருக்கும் இது கரெக்டாக தெரியறதுன்னு நினைக்கிறேன். பூந்தி தேய்க்கிறதே வந்துட்டு நல்ல எண்ணெய் சூடாக இருக்கட்டும். அப்போ தான் நல்ல குண்டு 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 குண்டாக விழும். எண்ணெய் நல்லா காயலைன்னா அது வந்து நல்லா உப்பி பொரிஞ்சு வராது. அதே சமயம் வந்து பூந்தி தேய்ச்சதுக்கு அப்புறமா அடுப்பை சின்னது பண்ணிவிடுங்க, அது பொரியிற வரைக்கும். அட் த சேம் டைம் காரா பூந்திக்கு தான் நிறைய நாழி வச்சு ரோஸ்ட் பண்ணி கிறிஸ்பாக்கி எடுக்கணும். இதுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு கிறிஸ்பாக இருந்ததுன்னா நம்ம லட்டு பிடிக்கிறதே முத்து தெரியவே தெரியாது, உடஞ்சி போயிடும். அதனால் ஓரளவுக்கு அது வெந்து ஓசை அடங்கினதுமே எடுத்துடலாம். அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக காமிக்கிறேன். இந்த மாதிரி லட்டு தட்டு இருந்தால் ஓகே, அப்படி இல்லையா எல்லா ராத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு கரண்டி இருக்கும். இதில் வச்சு கூட நீங்கள் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இது இல்லைன்னா இதில் கூட பண்ணிடலாம். இது எண்ணெய் காஞ்சிருக்கான்றது பார்த்துக்கிறது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சொட்டு மாவிடுங்கோ போட்டது அப்படியே மேலே வருது, தெரியுறதா? அழகாக முத்து மாதிரி. இதுதான் எண்ணெய் காஞ்சிருக்கு. நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து இந்த பூந்தியை இது பண்ணியிருக்கோன்னு அர்த்தம்.
அடுப்பை சின்னதாக்கிட்டேன். இந்த மாதிரி இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜ் போதும். தெரியுறதா உங்களுக்கு? பபிள்ஸ் எல்லாம் அடங்கி ஒரு மாதிரி இதாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ரொம்பலாம் கிறிஸ்பியாக இருக்காது. லட்டுக்கு இதுதான் கரெக்டான பதம். இப்போது அடுப்பை பெருசாக்கியிருக்கேன். அதே மாதிரி இதோட பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இதை தண்ணியால் தொடச்சிக்கோங்க. அப்போ தான் முத்து முத்தாக விழும், இல்லைன்னா அது முத்து முத்தாக விழாது. இது மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க, பேக் சைடை கண்டிப்பாக தொடச்சிடுங்க. இது வந்து என்ன மாதிரி இருக்கிறவா எல்லோரும் நிறைய பேர் பண்ணுவேன். புதுசாக கல்யாணம் ஆகி புதுசாக பக்ஷணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு இதுக்கோசரம் தான் இதை நான் பண்ணுறேன். நிச்சயமாக நான் என்னத்தனை இதில் இருக்கிறவா எல்லாருக்கும் சொல்லலை. கண்டிப்பாக என்னை விட என்னென்னலாமோ பக்ஷணம்லாம் நீங்கள்லாம் பண்ணுவேன். ஸோ இதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்து அப்புறம் பாகு வைக்கிறது இவங்களை பார்க்குறேன். இது இன்னும் ஒரு 2 ஈடு எனக்கு வரும். 2 ஈடு பொரிச்சிட்டு வந்துடுறேன் நான். ஸோ 1 கப்பு கடலை மாவுக்கு 1 கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். எங்களுக்கு இது போதும் கண்டிப்பாக. இதுக்கு மேலே சர்க்கரையாக இருந்தால் ரொம்ப சர்க்கரையாக இருக்கும். இது கரெக்டாக இருக்கும். இதையே யூஸ் பண்ணுங்க. அப்படி வேணும்னா இன்னும் ஒரு 1/4 பங்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்வீட்டாக வேணுங்கிறவா. ஸோ இது வந்து நன்னா தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும். இது சரியாக இருக்கும். என்ன கேட்டாலும் 1:1 போகும். ஒரு 3/4 கப் கிட்ட தண்ணி விட்டு இது பாகாக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த 1 கப் கடலை மாவுக்கே இவ்வளோ பூந்தி வந்து. இந்த பூந்தி பார்த்தீங்கன்னா தெரியுறதா? இந்த மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும், அப்படியே கிறிஸ்பாக இருக்காது. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அது லட்டு பிடிக்கிறதுக்கு வரும். கிறிஸ்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அப்படியே உடஞ்சி போகும். இது பாகு நல்லா கொதித்து ஒரு 1 ஸ்ட்ரிங்க் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது நல்லா ஒரு 1 ஸ்ட்ரிங் இதுக்கு வந்திருக்கு. இந்த 1 ஸ்ட்ரிங் இஸ் கரெக்டான பதம். ஏலக்காய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன். குங்குமப்பூ ஆப்ஷனல், இருக்கிறவா போடுங்க, பிடிக்குன்றவா போடுங்க. இந்த பூந்தியெல்லாம் இதில் போட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் இதோட சேர்ந்து ஜீராவோடு சேர்ந்து இதெல்லாம் கொதிக்கட்டும் பூந்திலாம். பட் கண்டிப்பாக இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிங்கோ. அதாவது கை பொறுக்கிற சூடு வரணும். ரொம்ப ஆறி போயிடுத்துனாலும் அப்படியே அப்புறம் நீங்கள் ஸ்வீட் பூந்தி மாதிரி உதுத்து வச்சுன்னு தான் சாப்பிட முடியும். ரொம்ப சுட சுட இருந்தாலும் பிடிக்கவே முடியாது. இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி வச்சுக்கலாம். ஸோ நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துட்டுருக்கேன். இப்போலேருந்து 15 முந்திரி பருப்பு வரைக்கும் இந்த மாதிரி 2ஆக உடச்சி போட்டுக்கோங்க. அதேமாதிரி கிராம்பு வந்து ஒரு 5-6 கிராம்பையும் போட்டு பொரித்து போடுங்க. இதில் இதெல்லாம் ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். திராட்சைப்பழம் ஒரு ஹேண்ட்ஃபுல் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த திராட்சைப்பழம்லாம் பலூன் மாதிரி நல்லா ஊதின்னு இருக்குது. இந்த சேம் டைம் முந்திரி பருப்பு இல்லாமல் நல்லா வறுப்பட்டுட்டு அடுப்பை அணைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். பட் அப்படி கொதிக்கிறது கையே வைக்க முடியாது. ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரமும் இதில் போடுறேன். எங்களுக்கெல்லாம் பிடிக்கும், இது ஆப்ஷனல், வேண்டாங்கிறவா போடாதீங்க. அதே மாதிரி இதில் ஜாதிக்காய் பொடி பண்ணி வறுத்துட்டு நெய்யில் வறுத்துட்டு அதை பொடி பண்ணி போடுறேன்னாலும் அதுவும் போடுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று பச்சை கற்பூரம் இல்லைன்னா ஜாதிக்காய் ஏதானு ஒன்று போட்டேன்னா தான் அது அந்த லட்டுவோட லெவலே வேறையாக ஆக்கும். அப்படியே கொஞ்சம் ஆறட்டும், நம்ம கண்டிப்பாக அதை இது பண்ணலாம். ஆறுனப்புறமா நான் லட்டு பிடிக்கிறச்சே உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். ஸோ லட்டு பிடிக்கலாம். இன்னும் சூடு இருக்குது. நான் சுட சுட பண்ணுறேன், கொஞ்சம் ஆற விட்டு நீங்கள்லாம் பண்ணுங்கன்னு.
ஜோராக பிடிச்சிருக்க முட்டையெல்லாம் இன்னும் ஒரு லட்டு பிடிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து போட்டுட்டு ஆற விட்டு பிடிக்கும் ஒன்று. அப்படியே பிடிச்சேன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஜோரான லட்டு ரெடி. இந்த மாதிரியே இது எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். ஜோரான ட்ரெடிஷ்னல் பூந்தி லட்டு, குஞ்சா லட்டு எப்படி வேணால் சொல்லலாம். லட்டு ரெடி. அந்த ஒரு கப் இதுக்கு இது ஒரு லட்டும் நிச்சயமாக 50 கிராம்ஸ்க்கு மேலேயே இருக்கும். நல்லா 60 கிராம்ஸ் வரைக்கும் இருக்கும். நல்லா 60 கிராம்ஸ் இதில் 12 லட்டு வந்திருக்கு. ஒரு கப்புக்கே 12 லட்டு வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறது பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. த சேம் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தட்டில் போட்டுட்டு கடகடன்னு பிடிச்சிட்டு வச்சுருங்க. அதுலேயே விட்டுட்டேனாலும் அப்படியே புறப்புறத்து போய்டும். நம்ம வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்து 12 லட்டு பிடிச்சி வச்சுருக்கோம். இங்கே எல்லாருக்கும் இது நிச்சயமாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த கப்பால் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். முழு உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு 2 மணி நேரமாக இது ஊறின்னு இருக்கு. இதை நம்ம அரைக்கணும். இதால் ஒரு கப் அப்படின்னா 2 கப்பு நம்ம சர்க்கரை எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு கிலோஸில் சொல்லுங்க அப்படி சொல்லி சொல்கிறவாளுக்கு இப்போ நீங்கள் 200 கிராம்ஸ் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன் அப்படின்னா 400 கிராம்ஸ் சுகர் எடுத்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு சுகர் சிரப் பண்ணிடலாம். இதாலே 1/2 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். இந்த எக்ஸாக்ட்லி இதை வந்து சொல்லணும்னா வந்து 1 ஸ்ட்ரிங்னா கூட வேணும்னு அவசியம் இல்லை. நல்ல இஷுக்குன்னு இருக்கிற பதம் இருந்தால் போதும். சக்கரை கரையிறதுக்குள்ள நம்ம உளுத்தம்பருப்பு அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 1/4 கப் விட்டுருக்கேன். இன்னும் வெண்ணெய் மாதிரி அரைச்சாச்சு. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இந்த உளுந்து இப்படி போட்டேன்னா முதக்கிறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி முதக்கணும். அதான் கரெக்டாக அரைச்சிருக்கோம்னு அர்த்தம். உங்களுக்கும் பார்த்தேன்னாலே தெரியும். நல்லா வடை மாவை விட இன்னும் கொஞ்சம் ஃபைனாக கூட அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வடை மாவு மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுட் கலர். இது ஜாங்கிரி வந்து ஒரு மாதிரி ரெட் கலரில் இருக்கும் இல்லையா, அது இருக்குது. இது வந்து சுகர் சிரப்லேயும் கொஞ்சம் போட்டுடலாம். அரைச்ச இந்த மாவுலேயும் ஒரு சின்ன இதுதான், இது இன்னும் சுகர் சிரப் ஆயில் இருக்கு. இது என்னன்னு கேட்டேன்னா அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் இதில் போடுறேன். இது கார்ன்ஃப்ளவர். பழைய நாள்லாம் உளுந்தோடையே கூட அரிசியும் ஊற வச்சு அதையும் சேர்த்து நன்னா அரைப்பா. ஸோ நம்ம இப்போ மிக்சியில் அரைக்கடிச்சு அரிசி எங்கேயாவது அப்படியே கிரெயினாக இருந்துட்டுனா நமக்கு சுத்தத்தே அது வெடிக்கும். அதனால அரிசி மாவு நல்லா ஃபைனாக இருக்கிற அரிசி மாவு பதப்படுத்தினதா அதாவது உங்களுக்கு எந்த அரிசி மாவு கிடைக்கிறதோ அதை நீங்கள் போடலாம். இது கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். சிக்கன் இருக்கு. இந்த இதுதான் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் இன்னும் ரெடி ஆகட்டும். இதில் ஒரு சின்ன பிஞ்ச் சமையல் சோடா இருக்கு இல்லையா, இது ஒரு சின்ன பிஞ்ச் தான் போடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் சிரப் ரெடி ஆகிடுது. இதை அடுப்பு அணைச்சிடுறேன். இதில் வந்து ஏலக்காய் பொடி
ஒரு 1/4 டீஸ்பூன். இது ரோஸ் எசன்ஸ். இதை விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் வாசனை. ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், ஒரு 5-6 ட்ராப்ஸ் விடுறேன். இது நமக்கு சூடாக இருக்கணும். ஸோ இது ஒரு தட்டை போட்டு மூடி கீழே எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் நம்ம புழிஞ்சோன்னா அந்த துணியிலேருந்து வெளியில் விழுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அது எண்ணெயை அடுப்பில் விட்டு சுட வச்சுருக்கோம். ரொம்ப மிதமாக தான் இருக்கணும், ரொம்ப சூடாகிடக்கூடாது. எண்ணெய் நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து, ஜாங்கிரி புளி எடுத்துன்னு ஒரு துணி இருக்கு, அந்த துணியில இதை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துணி கிடைக்கல எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்றவா கவலைப்பட வேண்டாம். இந்த பால் கவர் இருக்கு பார்த்தீங்களா, அதை டாப் சைட்ல ஓப்பன் ஃபுல்லா பண்ணிட்டு அதை அப்படியே ஒரு டம்ளருக்குள்ள வைங்கோ. ஒரு கோன் மாதிரி ஆகும். அதுக்குள்ள மாவை ஃபில் பண்ணிட்டு நல்லா ஒரு கோன் மாதிரி அதை ரப்பர் பேண்ட் போட்டு பிடிச்சிட்டு அடியில கொஞ்சமா கட் பண்ணிட்டீங்கன்னா அழகா அதாலேயே பண்ணலாம். நீங்க நிறைய இடத்துல அதை நான் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அது நிறைய இடத்துல நீங்க பார்த்துக்கலாம். இந்த துணி இருக்கல அப்படிங்கிறவா இதுதான் ஜாங்கிரி துணி. இது பழைய நாள்லேருந்து இதுல தான் எல்லாரும் பண்ணிட்டு இருப்பா. இது இல்லைங்கிறவா அது மாதிரி பண்ணிக்கோங்க ப்ளீஸ். சென்டர் பார்ட்ல இருக்கிற மாதிரி இதை விட்டுருணும். பார்த்தீங்கன்னா அடியில தெரியுதா உங்களுக்கு? இந்த தட்டில் நான் இதை இது பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி அழகா அது எண்ணெயில நம்ம புழியணும். எண்ணெய் காஞ்சிருக்கான்னு ஒரு நிமிஷம் பார்த்துக்கலாம். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயட்டும். ஒரு மிதமான சூட்ல எண்ணெய் வந்ததும் நம்ம இதை புழிஞ்சுக்கலாம். ரொம்ப சூடா இருந்தா பிரிஞ்சு போயிடுது. இது நல்லா ஜோரா ஆயிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். இதை எடுத்து நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். பார்க்கணும் எவ்வளோ கிறிஸ்பாக ஆயிட்டு பாருங்க. அப்படி உடைக்கிறது அப்படி உடையும். ஜம்முன்னு உடையிறது பாருங்க, இவ்வளோ கிறிஸ்பாக ஆயிடணும். ஜீராவில் இருக்கட்டும். அதாவது அந்த மாதிரி மல்லிப்பூ இது மாதிரி சுத்த வரல அப்படிங்கிறவா ஜஸ்ட் இப்படியே ரவுண்டா சுத்தினாலே கூட ஆச்சு. எப்படின்னா நம்ம தான் சாப்பிட போறோம். இதெல்லாம் ஒன்றும் இதுவே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஜோரா ரெடி எடுத்து இதை பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். ஸோ இதே மாதிரி எல்லா ஜாங்கிரியும் பண்ணி எடுத்துட்டு ஃபைனலா நீங்க இந்த அளவுக்கு இந்த ஜீரா சரியா இருக்கும். அவ்வளவுதான். பாருங்க பார்த்தீங்கன்னாலே ஜீரா அவ்வளவுதான் இருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். இன்னும் 2-3 ஈடு புழியெல்லாம் புழிஞ்சோம்னா இந்த ஜீரா அதோட சரியாயிடும். இப்போ நீங்க எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுலேயும் டபுள் பங்கு சுகர் எடுத்துட்டீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருக்கும் தீபாவளிக்கு ஒரு நல்ல ஒரு ஈஸியான பக்ஷணம் தான். இதை நம்ம சுத்துறது கஷ்டமா அப்படிலாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. 2 தடவை சுத்து சரியா வரலன்னா இட்ஸ் ஓகே, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஜோராக இருக்கும், வாசனையாக இருக்கும். நல்லா உளுந்துங்கிறதுனால ஃபுல் ப்ரோட்டீன் இது. சர்க்கரை அது பண்ண முடியாது, வாரத்துலேயும் இதை பண்ண முடியாது. ஸோ இதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எல்லாரும் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. ஒரு கப் மைதா, இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் நெய் விடுறேன். இதில் வந்து ஒரு சின்ன பிஞ்ச் பேக்கிங் சோடா ஆர் பேக்கிங் பவுடர் போடுறது உங்கள் சௌகரியம். நான் வந்து ஒரு சின்ன பிஞ்ச் பேக்கிங் சோடா போட போகிறேன். இதுமாரி 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். இதில் இதெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பியாக வச்சுக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இது நீங்கள் எப்படி லட்டு மாதிரி பிடிச்சேன்னா அப்படி நிற்கணும், உதிர்த்து விட்டேன்னா அழகாக உதிரணும். அப்போ தான் இதில் நீங்கள் கரெக்டாக நெய் விட்டுருக்கேன்னு அர்த்தம். 1 கப் தண்ணி எடுத்துருக்கேன், ஆனால் ஒரு ஹாஃப் விடுறேன் ஃபஸ்ட்டு. இன்னும் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். அதாவது இது வந்து ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, அட் த சேம் டைம் லூஸாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இது என்னென்னா ஊற வச்சிடலாம். ஒரு துணியை போட்டு மூடி ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ முன்னாடி நம்ம சக்கரை பாகு பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இந்த லவங்க லத்திக்காவை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் சக்கரை பாகில் போட்டு எடுத்து வைக்கணும். இது 1/2 கப், 1 கப் போட்டிருக்கேன். ஸோ 2 1/2 கப் அப்படிங்கிறது 1 கப் கிட்ட சக்கரை எடுத்துட்டுருக்கேன். நம்ம 1 கப் மைதா எடுத்தோம், 1 கப் சக்கரை போடுறோம். நம்ம ஜஸ்ட் சக்கரை உங்கிறதுக்கோசரம் ஒரு 1/2 கப் தண்ணி விட்டுருக்கேன். சக்கரை கரைஞ்சி ஒன் ஸ்ட்ரிங் பதம் கூட வர வேண்டாம், ஜஸ்ட் அந்த இசுக்குன்னு இருக்கும் பார்த்துருக்கேன், அந்த குலாப் ஜாமுனுக்கெல்லாம் வர அந்த பதம் இருந்தாலே போடுறது. அதாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஸ்டஃபிங் தான் ஒரு பெரிய இதுன்னு சொல்லிவிட்டு, இதை எனக்கு வந்து சக்கரை போட்ட கோவா தான் கிடச்சிருக்கு. தாராளமாக அதை வைக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. சக்கரை போடாத கோவா உங்களுக்கு கிடச்சிது, அதை வாங்கினேன்னா அதோட கூட சக்கரை பொடி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து எவ்வளோ நீங்கள் திரட்டிப்பால், அதாவது இந்த நான் ஸ்வீட் கோவா எடுத்துக்கிறீங்களோ ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் சுகர் பொடி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சக்கரை போட்டது தான், அதனால் நான் இதில் அப்படியே தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். முந்திரி பருப்பு வந்து நல்லா பொடியாக நறுக்கினது இதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வெள்ளரி விதை ஆர் வந்து சாரோலி சொல்லுவா இல்லையா, அந்த சாரோலி போட்டாலும் பரவாயில்ல, இல்லை வெள்ளரி விதை போட்டாலும் பரவாயில்ல. இதெல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் திராட்சை பழம், ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இதை வந்து ஸ்டஃபிங்காக அதுக்குள்ளே வைக்க போகிறோம் நம்ம. இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வெறும் பால்கோவா மட்டும் வச்சுக்கிறோம், வியூவர் விஷ், அதுவும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ளே பால்கோவா வாசனையோட அந்த லவங்க லத்திக்காக்குள்ளே பால்கோவா மட்டும் இருந்தால் கூட ஃபைன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் டேஸ்ட், அடிஷ்னல் இதுக்கு தான் இதெல்லாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். சக்கரை கரைஞ்செடுத்து, ஆனால் இன்னும் அந்த இசுக்கு பதம் வரல. இதே மாதிரி இந்த சக்கரை பாகில் வந்து நான் இப்போ வெறும் ஏலக்காய் பொடி மட்டும்தான் போட போகிறேன். கொஞ்சம் எங்களுக்கு இந்த ரோஸ் எசன்ஸ் வாசனை பிடிக்குங்கிறவா ரோஸ் எசன்ஸ் விட்டுக்கிறேன்னா விட்டுக்கோங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பால்கோவாவோடு இருக்கிறதே ஏலக்காய் மட்டும் இருந்தால் தான் அது நல்ல வாசனையாக இருக்கும். லவங்கத்துக்கும் இதுக்கும்
என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா, நம்ம இதை இட்டுட்டு ஸ்டஃபிங் பண்ணி அதுக்கு மேலே வந்து லவங்கத்தை குத்தி வைப்போம். ஸோ அதுதான் லவங்க லத்திகா, வேறு ஒன்றுமே இல்லை. நல்ல சிக்கன் இருக்கிற பதம் இருக்குது. இந்த குலாப் ஜாமுன்கெல்லாம் இருக்கும் பார்த்திருக்கீங்களா, அந்த மாதிரி ஒரு இது. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேன். அடுப்பை அணைச்சிட்டு அதே மாதிரி ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சம்பழச்சாறு. இது எதுக்குன்னா ஆறுன அப்புறமா பாகு வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாத இருக்கிறதுக்கோசரம். ஜஸ்ட்டு ஒரு 4-5 சொட்டு விடுங்க போகிறோம். இதை மூடி போட்டு இறக்கி வச்சுக்கலாம். அதில் சூடு இருக்கணும், ஆறக்கூடாது. இப்போ ஒரு சின்ன சின்ன பாலாக எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்துருக்கேன். இது டஸ்டிங் பண்ணிக்கோங்க. இதில் இந்த பால்கோவா இருக்கு இல்லையா, அதை நடுப்புற வைங்கோ. இப்படி ஒரு ஃபோல்ட், இப்படி ஒரு ஃபோல்ட், இதை இப்படி ஒரு ஃபோல்ட், இப்படி ஒரு ஃபோல்ட். எல்லாத்தையும் ஒட்டி விட்டுருங்க. ஒன்றுன்னா இந்த மாதிரி ஒரு கிராம்பு எடுத்து தெரியுது இல்லையா உங்களுக்கு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ஸோ இந்த பூரி மாதிரி இடும் பார்த்தீங்களா, இது ரொம்ப மெல்லிசாகவும் வேண்டாம், ரொம்ப திக்காகவும் இல்லாத ஒரு மீடியமான இதில் பண்ணிக்கோங்க. இது எப்படி வச்சுட்டு திருப்பி உங்களுக்கு இன்னொன்று காமிக்கலாமேன்னு தான், வேறு ஒன்றும் இல்லை. 2 சைடு இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒட்டிடுங்க. திருப்பி இந்த சைடு இது மேலே போட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒட்டிடுங்க. எல்லா சைடும் இந்த மாதிரி ஒட்டின்றுங்க. மைதா இருக்குது இல்லையா, அதனால் ஒட்டின்றும், பிரச்சனையே இல்லை. இது மாதிரி ஒரு லவங்கம் டாப்பில் எடுத்து. ஸோ எண்ணெய் காஞ்சிடுத்து, இதில் நான் போடுறேன். இப்போது போட்டிருக்கோம். அடுப்பை மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. இந்த லவங்கம் வந்து எண்ணெயில் பொரியறது அப்படியே இந்த லவங்க வாசனை வருது இங்கே. இதை ரொம்ப அடுப்பை பெருசாக வச்சுட்டு பண்ணினேன்னா இது ஃபோல்டிங்லாம் இருக்குது இல்லையா, இந்த ஃபோல்டிங்லலாம் இருக்கிற மைதா வந்து வேகாமல் போய்டும். ஸோ மீடியமாக வச்சுட்டு கொஞ்ச நாள் நிதானமாக அதை பொன்னிறமாக வறுத்துடுங்க. இது யாருக்கு மாமி பிடிக்கும் உங்கள் ஆற்றுல? நீங்கள் சொல்லவே இல்லையே தீபாவளிக்கு எப்படின்னு கேட்டேன்னா, எங்கள் ஆற்று மாமாவுக்கு இந்த லவங்க லத்திகா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு எவ்ரி இயர் அவருக்கு லவங்க லத்திகா கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து அதில் சாரோலி தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வெள்ளரி விதை யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு சாரோலி கிடைக்கல. இந்த லாக்டவுன் சமயத்தில் நிறைய சாமான் நமக்கு கிடைக்கல. ஸோ அதனால் கிடைக்காததை பற்றி கவலைப்படாதீங்க. என்ன கிடச்சிதோ அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஜஸ்ட் இல்லைன்னா வெறும் பால்கோவா மட்டும் நீங்கள் அதில் ஸ்டஃப் பண்ணினா கூட நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்வீட்டும் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவா அதுக்கு வேறு வழியில் ஒன்ஸ் இன் அ வைல் மைதா சாப்பிட்றதுல தப்பில்லை. மைதா அலர்ஜியாக இருக்கிறவா வேணால் அதை பண்ண முடியாதே ஒழிய மைதா ஓகே அப்படின்னு சொல்லிடுவா. ஒன்ஸ் இன் அ வைல் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தீபாவளி வருது, அன்றைக்கி ஒரு 2 நாள் பண்ணி சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இது நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த ஜீராவில் போட்டு
ஜீராலேயும் ரொம்ப நாளை ஊறணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஜீராவும் நல்லா சூடாக தான் இருக்குது. ஸோ அப்படி இருந்தால் தான் அது உள்ளுக்குள்ளே இஞ்சிக்கும். ஸோ கையோடு எடுத்துடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் ஜீராவில் ஊறினா போதும். அது எல்லாம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். வந்ததும் இந்த ஜீராவில் போட்டுடலாம். இப்படி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் இதில் ஊறட்டும். கண்டிப்பாக ஜீராவும் சூடாக தான் இருக்கணும். நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ஜீரா ஆறிடுத்து அப்படின்னா திருப்பி ஒரு தடவை ரீஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட்டும் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக பிடிக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ட்ரை ஃப்ரூட் லட்டு. ஸோ ட்ரை ஃப்ரூட் லட்டும் ரொம்ப ஈஸி. பாதாம், முந்திரி பருப்பு, பிஸ்தா, வால்நட், திராட்சைப்பழம். இதில் உங்களுக்கு என்ன எனக்கு வேண்டாம் அப்படின்னு தோன்றதோ அதை விட்டுடுங்க. வால்நட்டில் விலை ஜாஸ்தி, எங்களுக்கு வாங்கலை அப்படின்னா இட்ஸ் ஓகே, ஃபைன். நீங்கள் என்ன கிடைக்கிறதோ அது வச்சு பண்ணுங்க. பட் இது ஒரு எல்லாமா சேர்ந்து ஒரு 400 கிராம்ஸ் இருக்குன்னா நிச்சயமாக அரை கிலோக்கு மேலே பேரிச்சம்பழம், அதாவது சீட்லெஸ் பேரிச்சம்பழம் வேணும். சாஃப்டாக இருக்கிற பேரிச்சம்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் பைண்டிங் இதுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம ஒன்றுனா பண்ண ஆரம்பிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ பாதாமை பொடி பண்ணிட்டோம். முதல்ல அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே மாதிரி முந்திரி பருப்பு போட்டு திராட்சை பழத்தை நம்ம அப்படியே போட்டுடலாம். முந்திரி பருப்பு இதையும் பவுட்ரு பண்ணிட்டோம். ரொம்ப பவுட்ராக வேண்டாம், கொஞ்சம் கரகரன்னு இருக்கிற மாதிரி. வால்நட் அதையும் போட்டுக்கலாம். ஒரு 2 சுற்றினாலே போதும். பிஸ்தா அதையும் போடலாம். இதெல்லாம் எவ்வளோ மாமி கிராம்ஸ் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாமே ஒரு 100 கிராம்ஸ் தான். ஸோ நான் 400 கிராம்ஸ் தான் எல்லாமே சேர்ந்து வாங்கினேன். திராட்சைப்பழம் மட்டும் ஆற்றுல இருந்தது, அது அப்படியே எடுத்துட்டேன். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா பிஸ்தாவும் பொடி பண்ணிட்டோம். அடுப்பை பற்ற வைக்கலாம். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விடலாம். இதில் இது எல்லாத்தையும் மெதுவாக சின்னதாக அடுப்பை வச்சு கொஞ்சம் நாழி ரோஸ்ட் பண்ணுங்க. இது ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பேரிச்சம்பழத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் ஒரேடியாக போட்டோன்னா இது கஷ்டப்படும். ஒரு 4 நாளாக போட்டு அரைக்கலாம். இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா அரைச்சிடும். இது கொஞ்சம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம். தட்டிலே எடுத்து வச்சுக்கிறேன். இது ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு லட்டு, ஹெல்தியான ஒரு லட்டு, நோ ஆடட் சுகர். அதுதான் இதில் இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே. ஸோ இது டயபிட்டிஸ்காரெல்லாம் கூட நிச்சயமாக ஒரு லட்டு எடுத்துக்கலாம். அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா டயபிட்டிஸ்காரான எங்களுக்கும் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ இது ஹெல்தியான ஒரு லட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இது பண்ணி பாருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டேட்ஸ் தான் இதோட பைண்டிங் ஃபேக்டர். அதனால் நீங்கள் இது எல்லாம் சேர்ந்து 400 கிராம்ஸ் கிட்ட இருந்ததுன்னா அது ஈஸியாக ஒரு 400 to 500 கிராம்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் அது நல்லா உங்களுக்கு உருட்டுறதுக்கு வரும். இதுவுமே நல்லா சூடாக இருக்குது. இந்த பருப்பெல்லாமும் நல்லா வறுபட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ தான் லட்டு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஒன்றும் புதுசாக சொல்லித்தரல. ட்ரை ஃப்ரூட் லட்டு நிறைய பேர் பண்ணிட்டுருப்ப எல்லாருக்கும். இதுலேயும் ஒரு அரை டீஸ்பூன் கிட்டக்க ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இந்த அரைச்ச இந்த பேரிச்சம்பழத்தெல்லாமும் இதில் போட்டுடலாம். ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிடுறேன். இது நல்லா சூடாக இருக்குது. எல்லாம் நல்லா கையால் நல்லா ஒன்றா ஒத்தா மாதிரி பிசையலாம். கொஞ்சம் ஆறுன அப்புறம் பிசைஞ்சிட்டு லட்டு பிடிக்கலாம்.
கை பொறுக்கிற சூடு வந்தப்புறமா இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிங்கோ. பிடிச்சிட்டு இந்த மாதிரி அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்தியான லட்டு, நிஜமாலுமே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. இதுவும் ரொம்ப ஹெல்தியான ஒரு லட்டு, ட்ரை ஃப்ரூட் லட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் தீபாவளிக்கு இதெல்லாம் ஈஸியான ஸ்வீட்ஸ், அதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.